ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற நாகர்கோயில் வசந்தன் கோவிலில் தான் இருக்கிறோம். இங்கே இருக்க ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு, ஏசி, வாஷிங் மிஷின் இப்படிப்பட்ட எல்லா பொருட்களுமே வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு ஏசியை தான் பற்றி எப்படி கேட்க போகிறோம் ஒரு அண்ணா கிட்ட வந்து பெஸ்ட் ஏசி எப்படி வாங்கலான்னு. ஸோ அதுக்கு தான் இந்த கடைக்கு வந்திருக்கோம். ஸோ வாங்க ஃபஸ்ட்டு மேலே போய் பார்க்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எல்ஜி ஏசி இருக்குது, சாம்சங் ஏசி இருக்குது, டியூயல் கம்பெனியில் கொடுத்துருக்காங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்டார் இருக்குது, டைக்கின்னு கொடுத்துருக்காங்க, ஜெனரல். ஸோ இந்த மாதிரி எல்லா ஏசியுமே இங்கே இருக்குது. இதுலேயே நீங்கள் 5 ஸ்டார் 3 ஸ்டார் வாங்கலாம். அப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1 டன், அப்புறமா 1.5 டன், ஸோ இந்த மாதிரி வித்தியாசம் எல்லாமே வாங்கிக்கலாம். ஸோ இங்கே நிறைய அண்ணாமார்கள் இருக்காங்க. எப்படி அவங்ககிட்ட வந்து ஒரு பெஸ்ட் ஏசி வாங்கலான்ட்டு தான் நான் கேட்கறதுக்கு இன்றைக்கி வந்திருக்கேன். ஸோ பாருங்கள், எல்லா மாடல் ஏசியும் இருக்குது. நீங்கள் வந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த கடைக்கு வந்து வாங்கிக்கலாம். ஃபங்க்ஷனுக்கோ யார் வீட்டுக்கோ எதுக்குனாலும் வாங்கணும்னா. ஸோ நம்ம வந்து ஒரு அண்ணனை பார்க்கலாம். வசந்தன்கோ ஏசி கடைக்கு வந்திருக்கோம். எப்படி என்னென்ன மாடல் ஏசி இருக்குது எல்லாமே பார்க்கலாம். என்ன மாடல் ஏசி பிராண்ட் வைஸாக பார்த்தீங்கன்னா ஓஜனல் சைக்கிள் ஏசி செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மல்டி ப்ராடக்டாக எடுக்கும்போது எங்கள் சாம்சங் லாயர், அதுக்கப்புறம் ஏசி வைஸாக அவங்களுக்கு ஹிட்டாச்சி வாட்டர் நிறைய பதினாறு. எது பெஸ்ட்டுன்னா ஒரு 5 பெஸ்ட்டாக பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது. இப்போ வந்து ஏசி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து லீடிங் வந்து லாயடு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து ஓஜனல் இந்த மாதிரி டைனிங் ஏசிலாம் பார்க்கும்போது அவங்க ஏசிக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக மேனுஃபேக்சரிங் பண்ணுவாங்க. ஸோ அவங்ககிட்ட இருக்கிற ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஏசி ப்ராடக்ட்ஸ். அதில் நம்ம எடுக்கிறதுல ஃபியூச்சர் வைஸாக அவங்க வந்து இயர் பை இயர் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதே எல்ஜி, சாம்சங், அது போக நமக்கு மல்டி ப்ராடக்ட்ஸோ வேல்பூல் அந்த மாதிரி நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. அவங்க வந்து ஏசியில் அதே மாதிரி அவங்களும் காம்படேட்டிவாக ப்ராடக்ட் அப்டேட் பண்ணிருக்காங்க. அதனால் நமக்கு ஏதாச்சும் ஒரு ஐடியா இருக்கும், இந்த மாதிரி கன்வெர்டபிள் ஏசி எடுப்பாங்க, இல்லை எக்ஸ்போர்ட்டபிள் ஏசி எடுப்பாங்க. இந்த மாதிரி நமக்கு என்ன ஐடியா இருக்கோ அதுக்கு தகுந்த கஸ்டமரோட சாய்ஸ் நம்ம ஏசி ஏசிலே இருக்கு. ஏசிங்களா நான்வெட் ஏசி, இன்வெர்டர் ஏசி அதில் எது நான் இன்வெர்டர் ஆக்சுவலாக நமக்கு வந்து முன்னாடி உள்ள மாடல் இன்வெர்டர் வந்து இப்போ லேட்டஸ்ட் மாடல். ரெண்டுத்துக்கு என்ன வேரியேஷன் பார்த்தீங்கன்னா நான் இன்வெர்டர் வந்து ஒவ்வொரு ஏசி நடக்கும் அதுக்கு ஏரியா குடிக்கிறோம்னா டெம்பரேச்சர் படி ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகும். இது வந்து ஒவ்வொருத்தோட செகண்ட் நடக்கும்போது ஒவ்வொருத்தோட ஏசி ஆன் ஆகும்போது ஸ்டார்டிங் கரெக்ட் எடுத்து ஒரு எக்ஸாம்பிள் ஒரு டன் எடுத்துக்கிட்டிங்கன்னா 1300 வாட்ஸ் எடுத்து ஆன் ஆகும்போது ஃபுல் ஏரியா ரன் ஆகுற வரைக்கும் ஃபுல் ஸ்பீடில் அதே ரன்னிங்காக ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த கரண்ட் வந்து உங்களுக்கு 1000 வாட்ஸ் இருக்கும்போது உங்களுக்கு வந்து கரண்ட் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம். இதே இன்வெர்டர் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்டார்டிங் கரண்ட் வந்து எடுக்கிறது மட்டும்தான் 1300 வாட்ஸ். செகண்ட் வந்து ஏசிக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்வெர்டர் ஏசிக்கு ஒரு பிசிபி போர்டு தான் கொடுத்துருக்காங்க, அதாவது பவர் கண்ட்ரோல் போர்டு. இன்வெர்டர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பவர் கண்ட்ரோல் போர்டு பார்த்தீங்கன்னா 2 டைப்பாக கொடுத்துருக்காங்க. அதாவது பிசிபி போர்டை இன்டோர் அவுட்டோர் ரெண்டுத்துக்குமே கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து கன்வெர்டபிள் போர்டு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் 1300 வாட்ஸ் எடுக்கிறது. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஃபுல் ஏரியா கூலிங் ஆகிறது ஆஃப் அண்ட் ஆஃப் கூலிங் ஆயிடுச்சுன்னா சென்சார் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக அந்த ஏசி வந்து கன்வெர்ட் பண்ணுவாங்க. அதாவது 1300 வாட்ஸ் எடுக்கக்கூடிய இடத்துல வெறும் 500 வாட்ஸ் எடுக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஏசி போர்டு வந்து டிசி வோல்டேஜ் சேஞ்ச் ஆகிடும். வேற வந்து இந்த ரூம் ஏசியை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ரூம் ஸ்கொயர் ஃபீட்டு கணக்கு. அதாவது ஏசி 12,000, அதாவது பிரிட்டிஷ் தற்போது சொல்லி ஒரு லெவலில் தான் கேல்குலேட் பண்ணுவாங்க. ஒரு ரூம் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 10x12 120 ஸ்கொயர் ஃபீட் நடக்குது. அதுக்கு 110 ரேட்ஸ் போடுவாங்க. இதே வந்து அதோட கொஞ்சம் பெரிய ஏரியா போடுறாங்க, இல்லை ஒரு ஹாலுக்கு போடுறாங்க 10x18 இதுக்குள்ள கூட குறவு இருக்கும். அது 180 ஸ்கொயர் ஃபீட்டாக கவர் பண்ணாங்கன்னா உங்களுக்கு வந்து 180 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 1.5 யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு போக உங்களுக்கு இதே 10 days கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா 120க்கு 1 டன், 180க்கு 1.5 டன், 240 வரைக்கும் நமக்கு வந்து 2 டன் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே போகும்போது 2 ஏசியை கனெக்ட் பண்ணி போட்டாங்கன்னா உங்களுக்கு இந்த பக்கம் அந்த பக்கம் ஃபோக்கஸ் பண்ணும்போது கூலிங் பெட்டராக இருக்கும். ஸ்டார் ரேட்டிங் மேக்ஸிமம் செல்லிங்கில் உள்ளது பார்த்தீங்கன்னா 2 ஸ்டார் 3 ஸ்டார் 4 ஸ்டார் 5 ஸ்டார் 4 டைப். 2 ஸ்டார் வந்து இப்போ மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து ப்ரைஸிங் பட்ஜெட் கம்மி பண்ணி எடுக்கிறவங்களுக்கு 2 ஸ்டார் பெட்டராக இருக்கும். இதே 3 ஸ்டார் எடுக்கிறவங்களுக்கு மேக்ஸிமம் வீட்டுங்கிற போது 3 ஸ்டார் தான் எல்லாரும் எடுப்பாங்க. ஏன்னா அவங்களோட யூசேஜ் வந்து 8 ஹவர்ஸ் இல்லை 10 ஹவர்ஸுக்கு உள்ளே தான் இருக்கும். ஸோ வந்து பெரிய அளவில் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்காது. அதனால அவங்க 3 ஸ்டார் சூஸ் பண்ணுவாங்க. கொஞ்சம் பெட்டராக போகிறவங்க 4 ஸ்டார் எடுப்பாங்க, ஏன்னா ப்ரைஸ்லேயே ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். 5 ஸ்டாருங்கிறது மோஸ்ட் வீட்டுக்கு எடுக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனால் வந்து அது நமக்கு எதுக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்கன்னா 5 ஸ்டார் வந்து கமர்ஷியல் பர்பஸ் கொடுக்குறாங்க. ஒரு ஆஃபீஸ் இருக்குது, அந்த இடத்துல வந்து நம்ம 12 ஹவர்ஸ் மேலே ரன் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து கரண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் ரொம்ப கம்மியாகும். எனர்ஜி லெவலில் வந்து நமக்கு கம்மி.
ஸோ நம்ம இப்போ ஒரு இடத்துல நம்ம ரூமில் இருக்கிறோம், 3 ஸ்டார் யூசேஜ் இருக்கும், ஃபுல் ஏரியா கூலிங் ஆயிடுச்சு, நம்ம எப்போ வருஷம் ரூம் தரோம். அதே மாதிரி இருக்கிறவங்க ஒரு பேர் 2 பேர் இல்லைன்னா மேக்ஸிமம் 4 பேர் இருப்பாங்க. ஸோ அந்த கூலிங் வந்து அதுக்குள்ளேயே நிற்கிறதுனால மேனேஜருக்கு பெரிய அளவு செலவாகும். இதே 5 ஸ்டார் எடுத்துக்கிட்டிங்கன்னா அபிஷியல் பர்பஸ் போடும்போது அடிக்கடி கஸ்டமர்ஸ் வந்துட்டு போவாங்க. ரூமில் ஏதாச்சும் நம்ம வச்சிருக்க பொருள் ஏதாவது ஹீட் ஏறிக்கிட்டே இருக்கும், அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ அதை எனர்ஜி கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால அதை மெயின்டைன் பண்ணுறது ஒரு 5 ஸ்டார் பெட்டராக இருக்கும். இந்த ஏசியோட ரேட் ஏசி பொறுத்த வரைக்கும் பிராண்ட் வைஸாக நீங்கள் எடுக்கிறீங்கனாலே ஸ்டார்டிங் வந்து 1 டன் பார்த்தீங்கன்னா நமக்கு 32,000 நமக்கு நார்மலாக இன்வெர்டர் 32,000, சாரி நான் இன்வெர்டர் 32,000, 34,000 வந்து உங்களுக்கு வந்து இன்வெர்டர் ஏசி மாடல்ஸ். இது வந்து பிராண்ட் வைஸாக ஒவ்வொரு மாடல் ஒவ்வொரு ஃபியூச்சர்ஸ் போகும். இப்போ ஏசியில் பார்த்தீங்கன்னா நான் இன்வெர்டரில் ஃபியூச்சர்ஸ் வைஸாக கொடுத்துருக்க மாட்டாங்க. இன்வெர்டரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படின்னா கன்வெர்டபிள் ஏசி சொல்லி வருது. நம்ம ரூம் வந்து 180 ஸ்கொயர் ஃபீட் நம்ம வாங்கணும். இப்போ சின்ன ரூம் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம், ஃபியூச்சரில் பெரிய யூஸ் பண்ணிக்கிறோம். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு 180 வாங்கி 1.5 எடுத்துப்பாங்க. அப்படி இல்லை நீங்கள் ஒரு 1.5 ரூமில் உட்காந்துருக்கீங்க, இதில் வந்து நார்மலாக நம்ம இன்வெர்டர் யூஸ் பண்ணாலே சேவிங்ஸ் இருக்கும், எனக்கு சேவிங்ஸ் இருக்கும். ஆனால் அதையும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் பெட்டராக எடுக்கணும்னா 1.5 டன் 1.2 டன் 1 டன்னாக கன்வெர்ட் பண்ணி தண்ணி இதனால் இன்னும் உங்களுக்கு அடிஷனலாக மோர் சேவிங்ஸ். ஸோ அந்த மாதிரி கன்வெர்டபிள் ஏசி ப்ரைஸிங் பார்த்தீங்கன்னா அது கன்வெர்டபிள் ஏசி இல்லாத மாடலுக்கு இருக்கிற மாடல். ஸோ ப்ரைஸிங் அதுக்கு 4,000